வணக்கம் நண்பர்களே, இது எஸ்கே கிரியேஷன் 2.0. இதுவரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சில பேருக்கு இருமல் வந்துச்சுன்னா அது ரொம்ப நிறுத்தவே முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். நைட்லாம் அவங்களால தூங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தீராத இருமலை கூட குணமாக்குற ஒரு மருந்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர், அதில் கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே இந்த தண்ணியால் நீங்கள் வாய் கொப்பளிக்கணும். அப்புறம் நைட்டு தூங்க போகும்போது ஒரு முறை இந்த தண்ணியால் வாய் கொப்பளிக்கணும். அப்படி செய்கிறதுனால தொண்டையில் ஏதாவது கிருமிகள்லாம் இருந்துச்சுன்னா கூட அந்த கிருமிகள்லாம் இறந்துடும். அப்போ உங்கள் இருமல் கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் இதுதான் தூதுவளை. இந்த தூதுவளையை என்ன பண்ணணுன்னா, காலையில் வெறும் வயிற்றில் தூதுவளையில் முள் இருந்துச்சுன்னா அந்த முள்ளெல்லாம் எடுத்துருங்க. இப்படி தான் அதோட முள் எடுக்கணும். நடுவில் உள்ள இந்த நரம்பை பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த முள்ளெல்லாம் போயிடும். இதை மாதிரி ஒரு 5 இலை, தூதுவளையில் ஒரு 5 இலை எடுத்துக்கோங்க. தூதுவளையை இப்படி எடுத்துக்கிட்டு 2ஆக மடிச்சுட்டு இப்படி தான் இந்த இலையை எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு 5-6 இலையை முள்ளை எடுத்து வச்சுக்கிங்க. அது கூட ஒரு 4-5 உப்பு, கொஞ்சமாக மிளகு. இதுதான். இது அப்படியே நல்லா மடிச்சாச்சு. இதை அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிடணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றில் தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிட்டிங்கன்னா போதும். எப்படிப்பட்ட இருமல் சளியாக இருந்தாலும் இது உங்களுக்கு குணமாயிடும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.